வணக்கம், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நான் இறால் சம்பல் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பேன் வச்சுக்கோங்க. இப்போ காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும், அப்போ தான் மிளகாயெல்லாம் வதக்கணும். ஓகே, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இது மாதிரி பூண்டை இடித்து போடுங்க. இது கொஞ்சம் வதங்குங்க. வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்குங்க. பூண்டு வதங்கிருச்சு. இப்போ வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் வெட்டி சேர்த்துக்கங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் வதக்கணும் வெங்காயத்தை. இந்த மாதிரி வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்கள். அப்போ மிளகாயை அரைச்ச மிளகாய் இந்த மாதிரி அரைச்சி அதில் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு உரப்பு கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துக்குங்க. இது நல்லா எண்ணெயில் மிளகாய் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. வாடையெல்லாம் பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த அளவில் தக்காளி சேர்த்துங்க. 2 தக்காளி சேர்த்துங்க. பாருங்கள், இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போ அதில் இறாலை சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இறாலை சேர்த்து நல்லா அந்த வாடையெல்லாம் இறால் வாடையெல்லாம் போகிற மாதிரி நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கணும். இப்படி நல்லா வதக்குங்க. பாருங்கள், இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சோன்னு இவ்வளோ தான், ஒரு பிஞ்சு அளவு புளி எடுத்துட்டு அதில் கரைச்சி அதில் சேர்த்துக்கங்க. பாருங்கள், இது கொஞ்சம் புளி கொஞ்சம் ஊற்றினா கவுச்சி வாடை இருக்காது. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா இது வேகட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவு வந்துடுச்சு. இப்போ நீங்கள் இதோட உருளைக்கிழங்கோட நீங்கள் சேர்த்து செய்யலாம். முட்டை வச்சு இதில் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் மல்லித்தழை போட்டுங்க வாசத்துக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.